நாம வீட்டுல இருக்கணும் தம்பி, நாம இப்ப வீட்டுல இருக்கணும் தம்பி. அப்புறம் லத்தியத்தான் தூக்கிக்கிட்டு போலீஸ் அடிச்சாக்கா வாங்கிட்டு வரணும் தம்பி. அப்புறம் லத்தியத்தான் தூக்கிக்கிட்டு போலீஸ் அடிச்சாக்கா வாங்கிட்டு வரணும் தம்பி. இதை நினைக்கும் பொழுது மனம் வலிக்கும் வலிக்கும், அட வீட்டுல இருட தம்பி. ஓ பக்கம் வந்திடாதே, ஓ பக்கம் வந்திடாதீங்கோ, கொரோனா வந்திடுங்கோ, 1 மீட்டர் தள்ளி நில்லுங்கோ. அட கையத்தான் கழுவணுங்க, சானிடைசர் யூஸ் பண்ணுங்க, சுத்தமாக நீங்க இருங்கோ. கொரோனா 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 கொரோனா.